எட்டு திக்கிலும் தமிழ் மணக்க கவிஞர்களை அணிதிரட்டி பணி செய்ய அயராது பாடுபட்டு வரும் உலக தமிழ் பண்பாட்டு சங்கத்தின் இணைய வழி கவியரங்கம் கவிச்சோலையில் 128வது நிகழ்வு எண்டன் பாட்டு திறத்தாலே என்ற தலைப்பில் டாக்டர் ஷீபா லூர்தஸ் அவர்கள் கவிதை வாசிக்க வருகின்றார்கள். அழகு அறிவோடு இணையும் பொழுது பேரழகாய் ஒளிர்கிறது. விழியழகி பேசும் மொழியும் அழகுதானே. உளவியலாளர், எழுத்தாளர், கூந்தல் அழகி சொல்லும் போதே காண வேண்டுமென ஆவல் எழும். அவர் பேசும் மொழி எல்லோர் மனதையும் கொள்ளை கொள்ளும். மிஸ் தமிழ்நாடு டைட்டில் வின்னர். அவர் அகராதியிலேயே இல்லவே இல்லை ரன்னர். ஆண்டுதோறும் 5 லட்சம் மரக்கன்றுகளை நட்டு அப்துல் கலாமின் எண்ணங்களுக்கு வண்ணங்கள் பூசியவர். தத்துவ நூல்கள் எழுதி கல்வி கூடங்கள் தோறும் விலையில்லாமல் வழங்கி அறிவுக்கு வித்திடும் ஷீபா லூர்தஸ் அவர்கள் மாபெரும் பொறியியலாளர், வல்லுனராய் வலம் வரும் ஷீபா லூர்தஸ் கடல் கடந்து பல நாடுகளிலும் தன் அறிவால் கோலோச்சியவர். இப்பொழுது உலக தமிழ் பண்பாட்டு சங்கத்தின் இணைய வழி கவியரங்கில் கலந்து கொண்டு கவிதை படைக்க வருகிறார். வாருங்கள் பன்முக திறமையாளரே டாக்டர் ஷீபா லூர்தஸ் அவர்களே, உங்கள் கவிதைகளை தாருங்கள். மதிப்புக்குரிய உலக தமிழ் பண்பாட்டு சங்க நிறுவனர் கவிஞர் ரா பாக்கியலட்சுமி அவர்களுக்கு கவிச்சோலையில் இணைய வழி கவியரங்கத்திற்கு கலந்து கொள்ள வாய்ப்பளித்ததற்காக எனது நன்றிகள். மற்றும் கவியரங்க ஒருங்கிணைப்பாளர்கள் கவிஞர் மரிய டக்ளஸ், உலக தமிழ் பண்பாட்டு சங்க தலைவர் திரு தா செந்தில்குமார், கடலூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்றன் பாட்டு திறத்தாலே என்ற தலைப்பில் யாம் கவிதை பாட உள்ளேன். பாவகை நேரிசை சிந்தியல் வெண்பா. இந்த கவிதை என்றன் பாட்டு திறத்தாலே எனும் கருத்தை மையமாக கொண்டு பாட்டின் குணங்களையும் அதன் தாக்கங்களையும் நம் வாழ்வில் ஏற்படுத்தும் மாற்றங்களையும் விவரிக்கிறது. ஒவ்வொரு அடியில் மனிதர்களின் பாட்டின் தாழ்மையான சக்தியை உள்வாங்கி அதை அழகாகவும் ஆழமாகவும் கூறும் வகையில் யாம் படைத்துள்ளோம். என் பாட்டின் சுகம்தான் இடும்பையின் காயமோ, என் மனத்துப் பொழுதின் உறுதி செய்ததோ, அன்பினிய பேதையின் மலை தொடுகையில் சங்கினிய மனதில் விழுந்ததொரு பொழுதே. பாவனையின் கிளையில் பாடல் இமைக்கையில் காவியம் எனவே காண்கிற நிலையாம், கானத்தில் கிளம்பும் சுரம் எனும் காற்றில் தேர்ந்தெனும் வானத்தில் தூவலோடு பிறந்தது. நன்மைகளின் ஆற்றில் எனது வாக்கிய தன்மையுடன் கவி பொழிந்ததோர் சுவையே, பேரினிய சிந்தனை நெஞ்சில் உளவெனும் வேர்மூன்றி பயிர் வளர்த்ததொரு நிம்மதி. பாடலினில் 8 திரையகத்தின் காணொளி, காதலோடு சுகமாய் மலரும் இரவுகள், வாலினிய சிந்தனை வாழ்க்கையகத்தின் சோலைமதில் விரித்து வரம்பினையே நெடிது. ஏற்றினைய தீயின் ஒளி தரும் இரவிலே காட்டுவன சிந்திய காதலினும் பெரிது. வார்த்தையின் வெடிச்சொல் விடும் அதனாலே யாரிடமோ வெளிப்படும் அவளின் மாறுகள். காப்பறியும் வனத்தின் மடிவொடு காற்றினும் ஆபரணம் இழுத்தும் காதலின் கண்ணியை, சோர்ந்திருக்கும் நிலையின் குறியிலே நின்றதும் சோலையனில் மகிழ்ந்தது சோலை மறையிலும். இன்சுகமாய் நிகழும் சுழலில் பாய்ந்தது நம்பிக்கையின் வெளியில் தோன்றிய ஒரு நிழல். மழலை பொழுது மிகவும் உரைப்பதின் போது சித்திரங்கள் ஒளியின் சிறகினையும் போலவே. பாடலெனும் துவக்கும் புதிய அருவியில் மாலை மலரும் அழகின் கனி கவியே நின்றது. கானமேல் கலைந்த பறவையின் ஓசையாம் தேனேற்றம் பெற்றது தோன்றிய ஒரு தினமும். வேர்களை பற்றிய மடிசை இலையில் நன்றியோடு மாய்ந்து வளர்த்ததொரு சோலை.
பாடல் எனும் மழையின் சிறுதுளியோடு மான்களின் விலையினை எண்ணியதும் மாறுமே. கீதத்தின் செறிவுள்ள மலரில் எட்டிக்கால் வீழ்கின்ற பலரும் கலகத்தின் பறவையாய் நின்றதொரு இடத்தில் சிந்திய கனியே, மூன்றெனும் மலையின் மழலைக் குறியே, இசைத்திரையாய் விழுந்து நிகழும் கதிதானே, வாசலினில் நின்றது வானியோடு நீளமாய், பாடலெனும் கனவில் சிறகினையும் விரித்து மேலிருக்கும் தனியின் ஒளியெனும் வெண்மையும், கோர்வையான சிந்தையில் கவிதைகள் வீசியும் ஆரவார நாட்களில் அன்பினிய மௌனமும், கோமழியோடு சேர்ந்து களவின் சுகத்தினில் நாளின் பொழுதினில் தாங்கிய ஒரு நினைவே. பாவம் என்று எண்ணும் மலர்மிசை உறைவில் நீடிக்கும் பொழுதினில் மலர்ந்ததொரு கனவே. பாடலின் முறைமையை மறையிலும் தோற்றுமோ நாம் எனும் சிந்தனை நாவிடைய அழகாகும். எட்டெனும் சீரான குரலில் சிதறிய சிக்கினனும் எங்கும் சிதைந்ததொரு ராகமாய், கானத்தின் மடியில் கணவனையும் கொண்டது, பாட்டினில் கனிவின் பயிற்றலும் மாறுமோ. நேற்றிலைய கண்டது நீலமெனும் காணலின் தேனி மயில் சார்ந்தது திரையென்னும் வண்ணமாம், வார்த்தைகளின் புனையும் விதியின் மறையிலே நெஞ்சினியில் விளக்கின் மயக்கமது சுகமே. கீதத்தின் அருவியில் நிறைந்ததொரு கானமாம், பேரினிய மூச்சு பலமெனும் மலரிலும் சிந்திய கவிதையின் சொற்கள் மீதமோ நின்றது நீயோடு பாடலின் வரிகளே. சிந்திய கவிதையின் சொற்கள் மீதமோ நின்றது நீயோடு பாடலின் வரிகளே. நன்றி.